F3 கார்ஸ்க்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற இந்த ரேஸ் கார் தான் MRF ஃபார்முலா 2000. இந்த ரேஸ் காரோட சாசியை வந்து டலாரா டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட டிஃப்யூசர் பார்ட் யார் டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? ஏட்ரியன் நியூயி. மெட்ராஸ் இன்டர்நேஷனல் சர்க்கியூட்டில் 210 டாப் ஸ்பீட் பண்ணியிருக்க இந்த ரேஸ் காரோட இன்ஜினை பில்ட் பண்ணது மவுண்ட். இதில் வந்து 2 லிட்டர் இன்ஜின் இருக்குது அண்ட் இதை JM மோட்டார் ஸ்போர்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க. இதோட பவர் 230 bhp at 7700 rpm. அது மட்டும் இல்லை, இதில் OC வீல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் 13 inch MRF ஸ்லீக் டயர் தான் ரேஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. இதோட எலக்ட்ரானிக்ஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து PI டேட்டா லாகர் அண்ட் XQ ECU தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்க இந்த ரேஸ் காரோட பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாராடியும் கெஸ் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ரேஸ் கார் பற்றின உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.